ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறவங்கிட்ட இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் அதுக்கு 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை தோல் நீக்கிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு, ஹீட் ஆனதும் இதில் நம்ம கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பெருஞ்சீரகம் லைட்டாக பொரிஞ்சதும் இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நான் காரத்துக்கு ஏற்றாப்புல இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா எண்ணெய் கூட சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் உப்பு லாஸ்ட்டில் தான் போடுவேன். உங்களுக்கு உப்பு இப்போ இது கூடயே போடணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காவையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு மசாலா கூட படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் தூவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது பாதி வெந்ததும் நான் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இதை ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க. 5 மினிட்ஸ் அப்புறம் பாருங்கள், நம்ம சூப்பரான எம்மியான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டு. இது தயிர் சாதம், பருப்பு குழம்பு கூடலாம் வச்சு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.